வணக்கம், இது டெக் குரு. நான் உங்க ஸ்வேதா பாலகுரு. இன்னைக்கு ஜாவால கிளாஸ், ஆப்ஜெக்ட், வேரியபிள்ஸ் அண்ட் மெத்தட்ஸ் பற்றி ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. காஃபி மிஷினை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட், கிளாஸ்னால் என்ன? அது ஒரு காஃபி மிஷினோட டிசைன் மாதிரி. எப்படி இருக்கணும், என்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் வேணும், அதை டிஸ்கிரைப் பண்ணுறது. அது ஆக்சுவலாக காஃபி ப்ரிப்பேர் பண்ணாது, ஜஸ்ட் டிசைன் தான். ஆப்ஜெக்ட்னா என்ன? கிளாஸில் இருக்கிற டிசைனை பேஸ் பண்ணிட்டு க்ரியேட் பண்ணுற ரியல் மிஷின் தான் ஆப்ஜெக்ட்ஸ். அதுதான் ஆக்சுவலாக ஒர்க் பண்ணுறது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற காஃபி மிஷின் மாதிரி அதுதான் ஆப்ஜெக்ட். இப்போ நம்ம வேரியபிள்ஸ் பற்றி பார்க்கலாம். வேரியபிள்ஸ்னால் மிஷினோட டீட்டெயில்ஸ் இன்ஃபர்மேஷனை சொல்கிறது. லைக் என்ன பிராண்டு, காஃபி டைப்பு, கலரு, வாட்டர் லெவல், பவர் ஸ்டேட்டஸ், இதெல்லாம் சொல்லுது. இது எல்லாம் மிஷினோட டீட்டெயில்ஸ் தானே. ஸோ இதுதான் வேரியபிள்ஸ். நெக்ஸ்ட், மெத்தட்ஸ் பற்றி பார்க்கலாம். மெத்தட்ஸ்னால் மிஷின் என்னென்ன ஆக்ஷன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், பவர் ஆன் பண்ணுறது, வாட்டர் ஃபில் பண்ணுறது, காஃபி போடுறது, இதெல்லாம் மிஷின் செய்கிற ஆக்ஷன் தானே. ஸோ இதுதான் மெத்தட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஷார்ட்டாக சொல்லணுன்னா, கிளாஸ் டிசைன் ஆர் டெம்ப்ளேட், ஆப்ஜெக்ட் அந்த டிசைனையும் டெம்ப்ளேட்டையும் பேஸ் பண்ணி ஒரு ரியல் டைம் மிஷின் வர்றது தான் ஆப்ஜெக்ட். வேரியபிள் அந்த மிஷினோட இன்ஃபர்மேஷன் அண்ட் டீட்டெயில்ஸை தான் கொடுக்கறது தான் வேரியபிள்ஸ். மெத்தட்ஸ் அந்த வேரியபிள்ஸை பேஸ் பண்ணி ஒரு ஆக்ஷன் பண்ணுறது தான் மெத்தட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் காஃபி சாப்பிட்றீங்கன்னா ஜாவாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மிஷின் காஃபி போடும், இந்த மிஷின் கோட் போடும். ஜாவா இன்னர்டன் கான்செப்ட் பற்றி டீப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Catch you next time. Keep growing with tech. Like, share and subscribe for more.